வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா 5 ப்ரௌசர்ஸ் தான். என்னென்ன ப்ரௌசர்? ஃபஸ்ட்டு ப்ரௌசர் வந்து பார்க்கலாம் வாங்க. க்ரோம் வந்து இப்போ இருக்கிற க்ரோம் வந்து உண்மையான க்ரோம் இல்லை, க்ரோம்னு போட்டுக்குங்க. க்ரோமை வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. க்ரோம் அப்டேட் பண்ணிட்டா அது இப்போ கூகுளுக்கு மாறிடுச்சு. அப்புறம் ஒபேரா மினி இதான் ரெண்டாவது இது. அடுத்தது ஃபோனெக்ஸ். சாரி, நடுவில் ஒரு கழுதை வந்து கத்திட்டு. ஃபோனெக்ஸ் இதான் அது. இதான் நம்ம மூணாவது ப்ரௌசர். அடுத்து வாங்க பார்க்கலாம். ஃபயர்ஃபாக்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், அது என் ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் அதை கட் பண்ண முடிஞ்சால் கட் பண்ணுறேன், அந்த வாய்ஸை மட்டும். இல்லைன்னா என்னை மன்னிச்சுங்க. இதான் அந்த ஃபயர்ஃபாக்ஸ். அடுத்தது வந்து பார்க்கலாம் வாங்க. ஜியோ வெப் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஜியோ வெப் ப்ரௌசர். ஜியோ ப்ரௌசர் இதான் நம்ம 5வது. இது எல்லாமே கம்மி ரேட்டில் எத்தனை ரேட்டிங்ஸ் போயிருக்கு பாருங்கள், 10 மில்லியன் ப்ளஸ். அதோட உங்களுக்கு போனஸாக ஒரு 2 ஆப் சொல்ல போகிறேன். ஜியோ ஸ்விட்ச் இது எல்லாருக்கும் கிட்டத்தட்ட தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஷேரிட் ஒர்க் ஆகணுன்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா ஷேரிட்டே யூஸ் பண்ணிங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஷேர் இது வந்து ஷேர் ஆல் இந்தியன் ஆப். இது வந்து முழுக்க இந்தியன் ஆப். நிறையா இருக்குது. ஷேர் மேட் இன் இந்தியா நீங்கள் அப்டேட் பண்ணிட்டு இருப்பீங்க. நிறைய ஷேர் ஆல் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பா.